தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தில் வந்து மாசுக்கட்டுக்கு தவிர்ப்பதற்காக 3 கோடி ரூபாய் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுத்துருக்கு. அதன் மூலமாக நாங்கள் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வரோங்கிறதுக்காக சப்ஜெக்ட் கொண்டு வந்துருக்காங்க. இந்த சப்ஜெக்டில் ஒரு மூலாதாரமாக என்ன இருக்குன்னா, தூத்துக்குடி மாசுக்கு காரணம் ஸ்டெர்லைட் தான் அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் நடைபெற்று அந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டிருக்கு. மீண்டும் அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கிறதுக்கு திமுக அரசாங்கமும் தூத்துக்குடியில் உள்ள திமுக முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ட்ரெண்டு மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. அதை அந்த அச்சத்தை வந்து போக்குறதுக்காக தூத்துக்குடி மாநகர சபையில் ஸ்டெர்லைட்டை எதிர்த்து ஸ்டெர்லைட்டுக்கு வரவே வராது அப்படிங்கிறத தீர்மானமாக நிறைவேற்ற சொன்னோம். அவங்க சும்மா வாய்ப்பு தவிர்க்க பார்க்குறாங்க. அந்த இதை கண்டித்தும் தூத்துக்குடி மட்டுமல்லாமல் தமிழகத்தின் மக்கள் அனைவருக்கும் 150% வந்து வரி உயர்வு பண்ணியிருக்காங்க. சொத்து வரியிலிருந்து தண்ணீர் தீர்வை அனைத்து வகையான வரிகளை இவங்க கூட்டியிருக்காங்க. இது வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதிக்கு முரணானது. திமுக வந்து தேர்தல் வாக்குறுதி நாங்கள் எதுவுமே நாங்கள் கூட்ட மாட்டோம்னு சொல்லி தான் அவங்க தேர்தலை சந்தித்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து அதை கூட்டுறதா அறிவிச்சிருக்காங்க. மக்கள் வந்து ஏற்கனவே நலிவடைந்த நிலையில் இருக்கிற மக்களை மீண்டும் இவங்க சுமையை தூக்கி வைக்கிறத கண்டித்து சொத்து வரியை அறவே நீக்கணும். நாங்கள் 10 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து எந்த சொத்து வரியும் எந்த குடிநீர் வரியும் நாங்கள் கூட்டலை. மக்களுடைய நலன்கள் நாங்கள் மேற்கொண்டு நல்லபடியான செயல்பட்டு இருந்தோம். ஆனால் இவங்க கூட்டியிருக்காங்க. இதை கண்டித்து நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களுடைய உத்தரவுக்கிழங்க இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் நாங்கள் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ்பி சண்முகநாதன் அவர்கள் உத்தரவுக்கிழங்க நாங்கள் 7 மாவட்ட உறுப்பினர்களும் இன்றைக்கி சபையில் இருந்து வெளிநடப்பு செஞ்சுருக்கோம். மீண்டும் மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் என்றென்றும் குரல் கொடுக்கும் ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு இந்த மாவட்டத்தில் நாங்கள் செயல்படுவோம். எங்களுடைய கருத்துக்களை வந்து இவங்க வந்து ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் இதை ரெப்ரசன்ட் பண்ணும்போது அவங்க இதில் சப்ஜெக்டே இல்லை 150% வந்து உயர்த்துங்கிறது சொன்னால் அது சப்ஜெக்ட் வரும்போது பேசிக்கலாங்கிறக்க தவிர்க்க பார்க்குறாங்க. தேர்தல் வாக்குறுதி நாங்கள் சொல்லவே இல்லைங்கிறாங்க. இப்படி மாற்றி பேசுகிறது வந்து திமுகவோட இயல்பு என்கிறத இந்த மாமன்ற கூட்டத்தின் சார்பாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்துன்றதை எங்களோட பணி அதை நாங்கள் செய்வனை செஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பண்ணி அதனால் இன்றைக்கி மாமன்ற கூட்டத்திலிருந்து நாங்கள் எல்லாம் வெளிநடப்பு செஞ்சுருக்கோம். இந்த வெளிநடப்பு எங்களோட வெளிநடப்பை ஏற்றுக்கிட்டு இவங்க வந்து அந்த வழிமுறை தவிர்க்காவிட்டால் ஏற்கனவே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் போராட்டம் நடத்திருக்கு. மீண்டும் பல்வேறு போராட்டங்களை மக்களை செய்ய சொல்லி எங்களுடைய இயக்கத்தினரை செய்ய சொல்லி இவங்க தூண்டுற மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.